ரூ. 20,00,000 உங்களுக்கு லாட்ரி பிரைஸ் விழுந்திருக்கு. இந்த லாட்ரி பிரைஸ் உங்களுக்கு வேணும்னா ரூ. 20,000 இந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள். ரூ. 50,00,000 லோன் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு. இதை உங்களுக்கு சென்ட் பண்ணணும்னா ரூ. 20,000 இந்த அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மெசேஜ் கண்டிப்பாக உங்களோட மொபைலுக்கு ஒரு தடவையாவது வந்திருக்கும். இவங்கெல்லாம் யார், எதுக்காண்டி நம்மளோட மொபைலுக்கு இந்த மாதிரி மெசேஜை சென்ட் பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன நெட்வொர்க் இருக்குது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சோசியல் மீடியாங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். இதை தப்பாக பயன்படுத்தி நிறையா பேர் காசு சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இவங்களோட மெயினான டார்கெட் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயங்களும் இருக்குது, அதே மாதிரி ஏகப்பட்ட கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஃபேஸ்புக்கில் கண்டிப்பாக நீங்கள் நிறையா குரூப்ஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இந்த குரூப்பில் ஏகப்பட்ட விஷயங்களை நிறையா பேர் ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தான் வேலை வாய்ப்புகள். நீங்கள் வீட்டிலேருந்தே வேலை பார்க்கலாம். 10,000 50,000 வரைக்கும் வீட்டில் உட்காந்தே சம்பாதிக்கலாம். இந்த வேலை வேணும்னா கீழே கமெண்டில் உங்களோட நேம், மெயில் ஐடி, மொபைல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பொருட்களை ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டு அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேம், உங்கள் மெயில் ஐடியை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போஸ்ட்டை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இதில் கமெண்ட்டும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதில் 99% யாருக்குமே ஃப்ரீயாக ஸ்டாப் கொடுக்க மாட்டாங்க. ஜாப் டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் அது லெஜிட்டாக பண்ணுவாங்க, ஜாப் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சில முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா இதில் ஜாப் டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா நிறையா பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட பேர், மெயில் ஐடி, அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதை கமெண்ட் பண்ணுற மூலமாக நம்மளுக்கு என்ன ஆக போகுது, இதை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதை வச்சு எப்படி அவங்க பணம் சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இந்த விஷயங்களை வச்சு தான் அவங்க இன்ன வரைக்கும் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சிட்ருக்காங்க. இந்த ஒர்க்குக்கு பேர் தான் டேட்டா கலெக்ஷன். உங்களோட தகவல்களை உங்களை அறியாமலே உங்களிடமிருந்து திருடி வேறு ஒரு கம்பெனிக்கோ இல்லை வெப்சைட்டுக்கோ இல்லை ஸ்கேமர்ஸுக்கோ உங்களோட டேட்டாவை விற்றுருவாங்க. இந்த டீட்டெயிலை வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு டெய்லி லோன் வந்திருக்கு, அதே மாதிரி லாட்ரி சீட்டு விழுந்திருக்கு, அதே மாதிரி 0% இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு லோன் தரோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரூ. 20,00,000 பணம் விழுக போகுது, நீங்கள் இந்த அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா உங்களோட ரூ. 20,00,000 அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் மெசேஜ், அன்வான்ட் கால்ஸ் வர்றதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற இந்த நம்பர், மெயில் ஐடி, நேம், அட்ரஸ் தான். இது மட்டும் இல்லாமல் ஃபாரின்லேருந்து கூட நம்மளை ஏமாற்ற ரெடியாக இருக்காங்க. அவங்க எப்படி ஸ்கேம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மெயிலுக்கு ஒரு மெயில் அனுப்புவாங்க. இந்த மாதிரி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா $10,000 கிரெடிட் ஆகிருக்கு, அதுக்கான ப்ரூஃப் உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க ஹேக்கர்ஸ் யூஸ் பண்ணி உங்களோட மொத்த டீட்டெயிலுமே எடுத்துருவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஜாப் ஆஃபர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபாரினில் இந்த கம்பெனியில் ஜாப் ஆஃபர் விழுந்திருக்கு, உங்களோட ரெஸ்யூம் இந்த கீழே உள்ள லிங்க்கில் கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் சேம் டெக்னிக் தான். அந்த லிங்க்கை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டேட்டா ஹேக்கர்ஸ் யூஸ் பண்ணி ஹேக் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு 10% மட்டும்தான் ஒரு நேர்மையான கம்பெனி வருவாங்க. அதாவது உண்மையிலே அவங்களுக்கு ஆள் அதிக லெவலில் தேவைப்படும். அப்போம்போது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அவங்க வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. ஆனால் மிச்சம் இருக்க 90% ஏமாத்துகிற கூட்டம் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாம் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். இவங்களோட மெயின் டார்கெட் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்க, படிக்காதவங்க தான். அவங்கள தான் அவங்க மெயினாக டார்கெட் பண்ணி அவங்களோட டேட்டாவை தப்பான வழியில் யூஸ் பண்ணி அவங்கக்கிட்ட பணம் பறிச்சிட்ருக்காங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.